வீடியோ பார்க்க வந்த அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட சேனல், அதாவது சேனல். இது உங்கள் சிம்மாசனம். இன்னைக்கு நம்ம சிம்மாசனத்தில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு அன்பாக்சிங் பார்க்க போகிறோம், அப்புறம் ஒரு ரிவ்யூ பார்க்க போகிறோம், அப்புறம் கைடு பார்க்க போகிறோம். எதை பற்றினா boAt airpods 171 அதை பற்றி தான் நீங்கள் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, டைம் மிஸ் பண்ணாமல் வீடியோக்குள்ள. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ இன்ட்ரோவில் சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து நம்ம boAt ஏர்பாட்ஸை வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ வாங்க சீக்கிரமாக அன்பாக்ஸ் பண்ணிடலாம். இப்போ என்னோட ரொம்ப நாள் கனவான boAt ஏர்பாட்ஸ் இப்போ என் கையில் இருக்குது. இப்போ நம்ம இதை வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குங்க. இப்போ ஓப்பன் பண்ணோன்னே பார்த்துட்டிங்கன்னா ஏதோ புதையல் கதவு திறக்காமல் 2 கதவு கொடுத்துருக்காங்க. இந்த பக்கத்து ஒரு கதவு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல தான் நம்ம தலைவன் இருக்கான். இந்த இடத்துல வந்து இப்போ நம்ம இதை பிரித்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சாதா டைப்பில் ஒரு சார்ஜிங் கேபிள் கொடுத்துருக்காங்க. இதை ஓரமாக வச்சுப்போம். அடுத்தபடியாக வழக்கமாக எல்லாத்துலேயும் கொடுக்கறது தான். இதுதான் இந்த யூசர் மேனுவல் அப்படின்னு சொல்லுவேன்னு பார்த்தீங்கன்னா எதுவும் இல்லை. அவனுங்க விளம்பரம் பண்ணுறதுக்காக ஒவ்வொருத்த மூஞ்சியாக போட்டுருக்காங்க. ஃபஸ்ட்டு ஹர்திக் பாண்டியா, அப்புறம் இது யாரோ இது வந்து யாருப்பாது இவர் எங்கேயோப்பா KL ராகுல், இது நம்ம சிக்கர் தவானு, அப்புறம் இது வந்து ஐயர், இது ஐயர், இது வந்து குர்னல் பாண்டியா. இது எல்லா இதுவும் கொடுத்து நம்மளுக்கு வந்து ஹெட்செட் வாங்கி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மெயின் யூசர் மேனுவல். இங்கே பிளாக் கலரில் ஏர்பாட்ஸ் boAt 171 கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம ப்ளூ கலரில் தான் வாங்கியிருக்கோம். அது இதுக்குள்ளே இருக்குது. நமக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் இது அன்பாக்ஸ் பண்ணுறோம். முதல்ல யூசர் மேனுவல் என்னென்ன கொடுத்துருக்காங்க படிக்க மாட்டோம், உங்கள்கிட்ட சும்மா அப்படி காமிக்கிறோம், நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் ஃபஸ்ட்டு இதில் வந்து இது எவ்வளோ கம்யூனிகேஷன் கொடுக்குன்னு கொடுத்துருக்காங்க. செகண்ட் இதில் அதுதான் அந்த எப்படி ஆன் பண்ணுறது எப்படி ஆஃப் பண்ணுறதுன்னு கொடுத்துருக்காங்க. தேர்ட் இதில் எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து எந்த காலில் எது மாட்டணும், இது கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படி கொடுத்துருக்காங்க. அப்புறம் இது வந்து ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் ட்ரபிள் ஷூட் அது கொடுத்துருக்காங்க. அப்புறம் இது மால் ஃபங்க்ஷன்ஸ், இது திருப்பி அந்த இது. இப்போ பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து மெயின் தலைவனை ஓப்பன் பண்ண போகிறோம். நம்ம தலைவனை வெளில எடுத்துட்டோம். இதுக்குள்ளே இருக்க நம்ம 2 தலைவன்களை சீக்கிரமாக எடுத்துருவோம். ஃபஸ்ட்டு இது ஸ்பாஞ்ச் எதுவும் அடிப்படக்கூடாதுன்னு வச்சுருக்காங்க. இதை கொஞ்சம் ஓரமாக வச்சுருவோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம தலைவர் ஓப்பன் பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம வந்து இதுக்குள்ளே இருக்க சிற்பிக்குள்ளே இருக்க 2 வைர முத்துகளை எடுக்க போகிறோம். இது வந்து இலது முத்து, இது வந்து வலது முத்து. அதாவது இது லெஃப்ட் பட்டு, இது ரைட்டு பட்டு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம முத்துகள் ரொம்ப ஊதா கலரில் சும்மா ஜம்முன்னு இருக்குது. இப்போ நம்ம வந்து இதை டெஸ்ட் பண்ணலாம். இதுக்கு முன்னாடி நம்ம இந்த 1700 rupees boAt ஏர்பாட்ஸ் 171 இந்த 2 பட்டு, இந்த பாக்ஸு, இந்த இது கொடுத்துருக்காங்க. அப்புறம் மேனுவல் கொடுத்துருக்காங்க, 2 மேனுவல் கொடுத்துருக்காங்க. அப்புறம் நான் சொல்ல மறந்துட்டேன், இந்த பாக்ஸுக்குள்ளே வந்து
இயர்பட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம வழக்கமாக இந்த பட்டு போயிடுச்சுன்னா மீடியம் சைஸு லார்ஜ் சைஸுன்னு பட்டு கொடுத்துருக்காங்க. அதை நான் இப்போ உங்களுக்கு அன்பாக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். இதான் அந்த பட்டு. இது இங்கே வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை அன்பாக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து நான் இதை போட்டு பேசுகிறேன், உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதில் வந்து ஒரு மைக்கு கொடுத்துருக்காங்க, ஆனால் அது அவ்வளோவா ஒன்றும் வேலை செய்யல. 171 ரேட் பார்த்துட்டிங்கன்னா 1699, அதாவது 1700 கிட்டங்க. இந்த வந்து மொத்தமாக 1700, நாங்கள் 1800க்கு வந்து ஆர்டர் பண்ணி எல்லாத்தையும். இந்த போட் ஏர்பாட்ஸ் 171 வந்து ப்ளூடூத் 5.2 கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் இதை வாங்கிட்டு இது என்ன எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, எப்படி ப்ளூடூத்லாம் கனெக்ட் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் யோசிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து அந்த போட் ஏர்பாட்ஸ் வந்து அப்படியே திறந்துட்டிங்கனாலே போதும். இந்த சைடில் வந்து பட்டன் அமைக்கிங்கன்னா இதுலேயே ஒரு பட்டன் அமைக்கிட்டா ஆன் ஆயிரும். உங்கள் ஃபோனில் ப்ளூடூத் ஆன் பண்ணால் ஜஸ்ட் 5 செகண்ட்ஸில் கனெக்ட் ஆயிருங்க. அப்புறம் வழக்கமாக எல்லாம் இயர்பட்லேயே கொடுக்குற மாதிரி இதில் 1 டேப் பண்ணால் பாஸ் ஆகிறது, டபுள் டேப் பண்ணால் அடுத்த சாங் போகிறது, இதில் டபுள் டேப் பண்ணால் ப்ரீவியஸ் சாங் வருது. அப்புறம் இதில் வந்து 2 செகண்ட்ஸ் டேப் பண்ணால் அலெக்ஸா இல்லைனா அந்த கூகுள் அசிஸ்டன்ட் வருது. இல்லை 5 வாட்டி டேப் பண்ணால் அது இது வருது. இப்போ அதுவே பாஸ் ஆகி சுவிச் ஆஃப் ஆகிக்கும். அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இருக்குது. இந்த வந்து 1000 mAh பேட்டரி கொடுத்துருக்காங்க. இந்த போட் ஏர்பாட்ஸோட சார்ஜிங் டைம் 3 hours. இது வந்து சார்ஜ் நிற்கிற வந்து 70 hours வரைக்கும் நிற்கும். நீங்கள் வந்து தொடர்ந்து 3 மணி நேரம் வந்து பாட்டு கேட்டுக்கலாம், அதெல்லாம் படம் பார்த்துக்கலாம். கேமிங் பொறுத்த வரைக்கும் ஓரளவு டீசெண்டாக இருக்குன்னே சொல்லலாம். இது வந்து ஒரு பேசிக் இயர்பட் வாங்குறவங்களுக்கு இது வந்து ஒரு பர்ஃபெக்ட் இயர்பட்.